கேரளா ஸ்பெஷல் கப்பக்கிழங்கு மரச்சீனி கிழங்கு சொல்லலாம். நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். மரச்சீனி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளாம் வந்து துண்டு துண்டாக வெட்டி அந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவோம். கேரளா ஸ்பெஷல் கப்பக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. மரச்சீனி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கப்பக்கிழங்கு ரெசிபி செஞ்சு கட்டினேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜி ஹோம் குக் இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மரவள்ளி கிழங்கு வந்து மசிச்ச மாதிரி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து நம்ம வந்து ஸ்பூனு சல்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து குலைவாக இருக்கிறது வந்து மத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். மத்தி மீன் ஃப்ரை பண்ணி